Friends, welcome to my YouTube channel. Just a minute. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா பேர்ட்ஸுக்கு ட்ராவலிங் சேஞ்ச் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இந்த மிக்ஸை நான் கட் பண்ணி வச்சுருக்க மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை எல்லாத்தையும் நம்ம இப்போ ஜாயின் பண்ண போகிறோம். முதல்ல ஒவ்வொரு பக்கமாக ஜாயின் பண்ணிக்கலாம். முதல்ல ஒரு பக்கம் நம்ம இந்த மாதிரி மடக்கிற மாதிரி மடக்கிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி நான் பண்ணுற மாதிரி ஜாயின் பண்ணிக்கோங்க. எதுக்கு நம்ம மடக்கிறோம் அப்படின்னு பார்த்தா கை கீசாமல் இருக்கும். அதனால தான் நம்ம ஒரு பக்கம் மடக்கிக்கிறோம். இன்னொரு பக்கம் நம்ம அதை ஜாயின் பண்ணி ஃபோல்ட் பண்ணி லாக் பண்ணிக்கிறோம். நல்லா டைட்டாக பண்ணிக்கோங்க. நான் பண்ணுற மாதிரி பண்ணும்போது கொஞ்சம் மெதுவாக பண்ணுங்க. ஏன்னா இது பழைய வலைங்கிறதுனால நம்ம மெதுவாக பண்ண போகிறோம். புது வலையில் பண்ணுறீங்கன்னா நீங்கள் தாராளமே நல்லாவே பண்ணிக்கலாம். நான் பழைய யூஸ் பண்ணால கொஞ்சம் நான் மெதுவாக பண்ணலாம். இப்போ ஒரு பக்கம் மடக்கியாச்சு. இப்போ இன்னொரு பக்கமும் அதே மாதிரி ஃபஸ்ட்டு பண்ண மாதிரி பண்ணிக்கோங்க. நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு 2 பக்கம் தான் மடக்கிற மாதிரி காமிச்சிருப்பேன். மீதி எல்லா பக்கமும் நான் இந்த பக்கம் பண்ண மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. இப்போ இன்னொரு செகண்ட் சைடில் நம்ம இப்போ ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மிக்ஸோட சைஸ் நான் உங்களுக்கு லாஸ்ட்டில் சொல்கிறேன். இப்போ செகண்ட் சைடு இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. இந்த இதில் நீங்கள் ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. இன்னொன்று ஜாயின் பண்ண போகிறீங்க, அதை வச்சு லாக் பண்ணிக்கலாம். ஸ்லோவாக ஃபோல்ட் பண்ணிக்கிட்டே வாங்க. இப்போ நம்ம லாக்கு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். டோர் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நம்ம ஃபோல்ட் பண்ணுற மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. டோர் சைஸு சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. உங்கள் கை உள்ளே போகிற அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ நான் லாக் பண்ணுற மாதிரி நீங்கள் லாக் பண்ணிக்கோங்க. டோர் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணணும். வலை மடங்கிச்சு இல்லை உடஞ்சிச்சுன்னா டோரு வேஸ்ட்டாக போயிடும். டோர் பார்த்தா நல்லா இருக்காது. அதனால் கொஞ்சம் மெதுவாக ஹேண்டில் பண்ணி பண்ணுங்க. இப்போ இந்த டோரை நம்ம ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு லாக்கு நம்ம ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். அதுக்கு மாதிரி டோரை எப்படி நல்லா ஃபிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் பண்ண மாதிரி ஃப்ரெண்ட்ஸ், டோர் இப்போ ரெடி ஆகிடுச்சு. டோர் இப்போ நம்ம லாக் எப்படி செய்யறதுங்கிறத பார்க்கலாம். லாக்குக்கு ஒரு சின்ன கம்பி தேவைப்படும். அதுதான் இந்த நான் வச்சுருக்கேன் பார்த்தீங்கன்னா இந்த கம்பி. அதை நான் பண்ணுற மாதிரி லைட்டாக ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. அதில் ஒரு சின்ன சர்க்கிள் ஃபார்ம் பண்ணணும். அதனால் நம்ம குக்கி மாட்ட போகிறோம். குக்கி மாட்டிட்டு மேலே 2 பக்கம் நிமித்திக்கோங்க. குக்கி நிமித்திட்டு அதெல்லாம் நம்ம கூண்டில் வச்சு லாக் பண்ண போகிறோம். நான் பண்ணுற மாதிரி நீங்கள் மெதுவாக பண்ணிக்கோங்க. இது கட்டிங் ரேட் தேவைப்படும். கட்டிங் ரேட் இல்லைன்னா இதில் பண்ண முடியாது. பொறுமையாக நான் பண்ணுற மாதிரி ஒரு பக்கம் மடக்கிக்கோங்க. இன்னொரு பக்கமும் அந்த மாதிரி மேலே நிமித்தி வச்சுக்கோங்க. இப்போ இதை நம்ம கூண்டில் ஃபிட் பண்ண போகிறோம். கூண்டில் சென்டரில் ஃபிட் பண்ணிவிட்டு 2 பக்கமும் மடக்கி விட்டு லாக் பண்ணிக்கோங்க. நான் இப்போ பண்ணுறேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பண்ணுங்க. இதனால் நம்ம அந்த குக்கியை நம்ம இப்போ மாட்ட போகிறோம். நம்ம ஃபிட் பண்ணியாச்சு. இப்போ நான் அமுக்கிற மாதிரி அமுக்கி டைட்டாக லாக் பண்ணிக்கோங்க. இது வரவே வராது. இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம குக்கி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். குக்கிக்கு இதே மாதிரி கம்பி தான் தேவைப்படும். இருங்க நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காமிக்கிறேன். இந்த கூண்டோட சைஸ் பார்த்தீங்கன்னா லென்த்து 18 சென்டிமீட்டர், வித்து 9 சென்டிமீட்டர், ஹைட்டு 9 சென்டிமீட்டர். இப்போ குச்சி பார்த்தீங்கன்னா அது நான் மாட்டுற மாதிரி மாட்டிக்கோங்க. இதை இந்த ஹோல் லூப்பில் லாக் பண்ணுற மாதிரி மடக்கிக்கோங்க. நான் மடக்கிற பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி மடக்கிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னா இந்த கூண்டு ஃபினிஷ் ஆகிடும். அதான் ஃப்ரெண்ட்ஸ், கூண்டு ஃபினிஷ் ஆகிடுச்சு. இது நம்ம ட்ராவலிங் ஏஜாக யூஸ் பண்ணிக்கலாம். பேர்ட்ஸ் கடைக்கு பர்ச்சேஸ் பண்ண போகிறோம், இல்லைனா சேல் பண்ணுறதுக்கு போகிறோம் அப்படின்னா இந்த கூண்டை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதில் நம்ம கார்டைன், லவ்பர்ட்ஸ், ஆஃப்ரிக்கன் லவ்பர்ட், என்ன பேர்ட்ஸ் வேணாலும் ஒரு இதில் போட்டுக்கலாம். நல்லா ஃப்ரீயாகவே இருக்கும். இதில் மினிமம் பார்த்திங்கன்னா ஒரு
8 9 பேர்ட் சொல்லி இங்கே போங்க லவ் பேர்ட்ஸ் காட்டு நல்லா ஒரு 2 பேர்ட் போடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு